Hi friends, welcome back to my channel. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரெக்னென்ட் உமன் ஃபீடிங் மதர் லைட்டாக கோல்ட் அண்ட் காஃப் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சின்ன ஹோம் ரெமெடி. ஒரு வெத்தலை, அதில் ஒன்று இல்லை 2 மிளகு, அது கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ ஒரு ட்ரை கிரேப்ஸ் இல்லைன்னா பேரிச்சம்பழத்தில் ஒரு சின்ன பிட்டு. ஸோ மடித்து சாப்பிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கோல்ட் அண்ட் காஃப் வந்துட்டு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.